Hello students, in the video 12th chemistry chapter 2 P block elements 1 preparation of carbon monoxide பத்தி பார்க்க போறோம். carbon monoxide அப்படிங்கிறது என்னது? CO. நம்மளுடைய bookல மொத்தம் 3 மெத்தட் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் மெத்தட் பாத்தீங்கன்னா கார்பனை ஆக்சிஜன் கூட ட்ரீட் பண்ணனும். in limited supply. அதிகமா ஆக்சிஜன் கொடுத்தோம்னா கார்பன் டை ஆக்சைடு ஃபார்ம் ஆயிடும். ஸோ லிமிட்டடாக கொடுக்கும்போது நமக்கு கார்பன் மோனாக்சைடு ஃபார்ம் ஆகும். இங்கே 2 ஆக்சிஜன்கிறனால இங்கே 2, கார்பனுக்கு 2. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் கார்பன் மோனாக்சைடு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அடுத்ததாக இண்டஸ்ட்ரியல் ஸ்கேல், அதாவது அதிக அளவில் தயாரிக்கணும் அப்படின்னா கார்பன் இருக்கு இல்லையா, இந்த கார்பனை ஏர் கூட ட்ரீட் பண்ணுவாங்க. ஏரில் என்ன இருக்கும்? ஆக்சிஜன் இருக்கும், நைட்ரஜன் இருக்கும். அப்போது நமக்கு கார்பன் மோனாக்சைடு ப்ளஸ் நைட்ரஜன் தனியாக ரிலீஸ் ஆகும். சரிங்களா? இங்கே ஆக்சிஜன் 2ங்கிறதுனால இங்கே 2, ஸோ கார்பனுக்கும் 2 ஆகும். சரிங்களா? இந்த கார்பன் மோனாக்சைடும் நைட்ரஜனும் மிக்சரான ஒரு காம்பவுண்ட் தான் நமக்கு கிடைக்கும். இதுக்கு பேர் ப்ரொடியூசர்ஸ் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் என்னது? ப்ரொடியூசர்ஸ் கேஸ். இது ஃபியூலாக யூஸ் பண்ணுவாங்க. நமக்கு கார்பன் மோனாக்சைடு மட்டும் தான் வேணும் இல்லையா? இந்த கேஸை குப்ரஸ் குளோரைடு சொல்யூஷனில் செலுத்துவாங்க. குப்ரஸ் குளோரைடு பர்டிகுலர் ப்ரெஷரில் குப்ரஸ் குளோரைடு சொல்யூஷனில் இந்த கேஸை செலுத்தும் போது நமக்கு Cu Cl CO H2O அப்படிங்கிற ஒரு காம்ப்ளெக்ஸ் மிக்சர் கிடைக்கும். சரிங்களா? இதில் ப்ரெஷரை ரிடியூஸ் பண்ணோம்னா இன் ரிடியூஸ்ட் ப்ரெஷரை ரிடியூஸ் பண்ணும்போது கார்பன் மோனாக்சைடு மட்டும் ரிலீஸ் ஆகும். சரிங்களா? இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அடுத்த மெத்தட் பியூர் ஃபார்மில் கார்பன் மோனாக்சைடு பியூர் ஃபார்மில் வேணும் அப்படின்னா மெத்தனாயிக் ஆசிட் இருக்கு இல்லையா, HCOOH, இந்த மெத்தனாயிக் ஆசிட்டை கான்சென்ட்ரேட்டட் சல்ஃபூரிக் ஆசிட் கூட ட்ரீட் பண்ணும். கான்சென்ட்ரேட்டட் சல்ஃபூரிக் ஆசிட் கூட ட்ரீட் பண்ணி லைட்டாக ஹீட் பண்ணும்போது நமக்கு பியூர் ஃபார்ம் ஆஃப் கார்பன் மோனாக்சைடு கிடைக்கும். ப்ளஸ் H2SO4 H2O. இதில் இந்த H2SO4 அப்படிங்கிறது டீஹைட்ரேட்டிங் ஏஜென்ட்டாக யூஸ் ஆகுது. டீஹைட்ரேட்டிங் ஏஜென்ட் எதனால்னா இந்த ஆசிட்ல பார்த்தீங்கன்னா HCOOH இருக்கு இல்லையா, இங்கேருந்து ஒரு ஹைட்ரஜன் ப்ளஸ் OH H2O இல்லையா, இந்த H2O ரிமூவ் பண்ணிடும். அதனால தான் இது டீஹைட்ரேட்டிங் ஏஜென்ட். டீஹைட்ரேட்டிங்னா என்னது? வாட்டரை நீக்கக்கூடியது. ஸோ இந்த ஆசிட்ல இருந்து இந்த சல்ஃபூரிக் ஆசிட் வாட்டர் மாலிகுலை ரிமூவ் பண்ணுறதுனால இது டீஹைட்ரேட்டிங் ஏஜென்ட்டாக இங்கே ஆக்ட் ஆகுது. சரிங்களா? இந்த வாட்டர் மாலிகுலை சல்ஃபர் அப்சர்வ் பண்ணியிருக்கோம். இந்த கார்பன் மோனாக்சைடு பியூர் ஃபார்ம் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த 3 மெத்தட்லேயும் கார்பன் மோனாக்சைடை ப்ரிப்பேர் பண்ணலாம்.